Hi viewers, last time நம்ம நர்சரி கவர் பண்ணியிருந்தோம் பல்லாவரம் ஃபர்ஸ்ட் ஆஃப். அதுக்கு முன்னாடி வந்து சும்மா ஒரு வாக் மாதிரி போயிருந்தோம். அதுவும் ஃபர்ஸ்ட் ஆஃப் தான் போயிருந்தோம், ஃபுல்லாலாம் போகலை. ஃபர்னிச்சர்ஸ்லாம் கவர் பண்ணல. செகண்ட் ஆஃப் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கணுன்னு இருந்தோம். பட் ஆனால் கவர் பண்ண முடியல, ரொம்ப டைம் ஆனதுனால. ஸோ இந்த தடவை வந்து காலையிலே வந்தோம், 7 மணிக்கே வந்தாச்சு. ஸோ இன்னும் இப்போ தான் நிறைய கடைகள் இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்குது. இந்த செகண்ட் ஆஃப்லேயுமே கொஞ்சம் சின்ன சின்ன நர்சரிஸ்லாம் வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து பெட்ஸு நான் நிறைய எதிர்பார்த்தேன் இந்த தடவை. ஆனால் சேவல் அப்புறம் புறா இதாக இருந்துச்சு. மற்றபடி இந்த பப்பீஸு ஃபிஷ்ஷு இதெல்லாம் நிறைய எதிர்பார்த்தேன். கொஞ்சம் ஏமாற்றம் தான். எதனாலன்னு தெரில. லாக்டவுனுக்கு அப்புறம் வர்றதுனால நிறைய பேர் வரலையா, இல்லை நாம் சீக்கிரமாக வந்துட்டோமா அப்படிங்கிற மாதிரி டவுட்டாகவே இருந்துச்சு. சரின்ட்டு ஃபுல்லாக லாஸ்ட் வரைக்கும் போய்ட்டு ரிட்டர்ன் வந்தேன். அப்போவுமே இல்லை. அப்புறம் பக்கத்தில் கேட்டதுக்கப்புறம் மேபி நெக்ஸ்ட் வீக் மேபி வரலாம் அப்படிமா சொல்லியிருக்காங்க. ஸோ பப்பீஸ்க்காக நம்ம வந்து ப்ராட்வே போய் கவர் பண்ணலான்னு இருக்கோம். ஸோ ப்ராட்வே போயிட்டு அந்த வீடியோவும் எடுத்து போடுறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். பிடிச்சமான வீடியோஸ்லாம் அது எடுத்து போடுறேன். என்ன மாதிரி வீடியோஸ் வேணுங்கிறதையும் கொஞ்சம் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸும் லைக்ஸும் தான் என்னை வந்து என்கரேஜ் பண்ணும். ஓகே, வாங்க வீடியோஸ் நிறைய ஸ்கிராப் ஐட்டம்ஸ் நிறையா இருந்துச்சு. ஸ்கிராப் ஐட்டம்ஸு ஆன்டிக்லாம் இருந்துச்சு. அந்த முயல் ரொம்ப செம்ம க்யூட்டாக இருக்குது. இந்த முயலை பற்றி கேட்போம். மேல் ப்ரைஸ்லாம் எவ்வளோண்ணா? மேல் ப்ரைஸ் எல்லாம் குட்டிங்க வந்து 600 பேர். ஓகே, குட்டிங்க வந்து 600. பெருசு வந்து 1500, 1800 எல்லாம் ரேஞ்சில் இருக்குது. ப்ரீடுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு வித்தியாசம். ஸோ ப்ரீட் பண்ணலாம் இது இல்லை? ஓகே ஓகே. உங்கள் நேம்ண்ணா? உங்கள் நேம், உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள். பேர் காளிதாஸ், ஆலப்பாக்கம், செங்கல்பட்டு மாவட்டம் ஆலப்பாக்கம். வந்து என்னுடைய ஃபோன் நம்பர் 86 10 38 11 33. முயல் வேணும்னா தொடர்பு, எவ்வளோ வேணுனாலும் முயல் வந்து நாங்கள் தரோம். என்ன ப்ரைஸ்ண்ணா அது? 2000 ஜோடி 1000 ரூபாவா? வராது, 1000 ரூபா கூட வராது, 550 ரூபா வராது. மக்களே, நெக்ஸ்ட்டு இவங்கக்கிட்ட கேட்டோம். இவங்க வந்து வாங்கி தான் விற்கிறோம், ஃபார்ம்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ராயப்பேட்டையில் இப்போ ஷாப் இருக்குதுன்னு சொன்னாங்க. ரேட் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு. கொஞ்சம் நல்லா தெரிஞ்சவங்க மட்டும் வாங்கலாம் அவங்ககிட்ட அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஓவராலாக மார்க்கெட் ஃபுல்லாகவே அப்படி தான் இருந்துச்சு. கொஞ்சம் ரேட் ஜாஸ்தி தான் சொல்கிறாங்க. அந்த நீங்கள் வாங்குகிற பெட்ஸ் கிளியாக இருக்கட்டும், இல்லை அந்த ராம்ஸ்டராக இருக்கட்டும், இந்த குனி பேக், இந்த மாதிரி எதுனாலுமே புறாவாக இருக்கட்டும், அதை பற்றி நல்லா அனலைஸ் பண்ணிவிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதோட ப்ரைஸ் அப்ராக்சிமேட்டாக தெரிஞ்சுக்கிட்டு போயிட்டு வாங்கினீங்கன்னா ஓகே. எதுவுமே தெரியாமல் பிளாங்காக போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏமாற்றிடுவாங்க.
ஸோ இந்த க்ரீன் கலர் இருக்குல்ல, இந்த பேரண்ட் க்ரீன் எல்லோ இந்த ரெட் கலரில் ஹெட் இருக்குல்ல, இது வந்து செம்ம சூப்பராக இருக்கும். ஆனால் இதில் வேறு நீங்கள் வளர்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே கொஞ்ச நாள் வச்சிருந்து ஃப்ரீயாக விட்டுடலாம். அது பறந்து போயிட்டு திரும்ப நம்ம மேலே கையிலையோ தலையிலையோ வந்து உட்காரும். அதுக்காக ஃப்ரீயான மொட்டை மாடிலாம் விட்டுறாதீங்க. வீட்டுக்குள்ளே அது மாதிரி பண்ண வச்சிங்கன்னா நம்ம க்யூட்டாக இருக்கும், ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். அப்புறம் இந்த ஸ்பேரோஸ், இந்த குருவின்னு சொல்லுவாங்கள்ல, ஊர்லலாம் இருக்கும்ல, அதுதான் இப்போ வந்து கொஞ்சம் வேறு மாடலில் இருக்குது. இந்த ப்ரீடை வந்து வச்சுருக்காங்க. அது வந்து 350 சொல்கிறாங்க, மற்றதெல்லாம் 600 சொல்கிறாங்க. காக்டெயில் வந்து 1000 சொல்கிறாங்க. இந்த குட்டி குட்டி லவ் பேர்ட்ஸ் எல்லாமே 350 சொல்கிறாங்க. காமனாக மார்க்கெட் அப்படி போய் வாங்கணும் அப்படின்னா ரேட் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குது. ஏன்னா அவங்க எடுத்துகிட்டு வந்து விற்கிறதுனால எடுத்துகிட்டு வந்துட்டு போகிற செலவை அவங்க வந்து இதில் மேட்ச் பண்ணுறதுக்காக கொஞ்சம் ஜாஸ்தியாக சொல்கிறாங்க. இதுவே நீங்கள் ஃபார்ம்லேயோ இல்லை வேறு எங்கேயாச்சும் நியர்பை பெட் ஷாப்பில் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் ரேட்டு கம்மியாக கிடைக்கும். அதுவும் நிறைய விசாரித்தேன், அது மாதிரி இருக்குது. நிறைய பேர்ட்ஸ் நிறையா இருந்துச்சு. அப்புறம் வாத்து ஏற்கனவே பார்த்தோம், நிறையா இருந்துச்சு. ஆனால் அவர்கிட்ட கொஞ்சம் ப்ரைஸ் ரீசனபிளாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு மற்ற ரேபிட்ஸை கம்பேர் பண்ணும்போது. பேரட்ஸ் நிறையா இருந்துச்சு. பேரட்ஸ் நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போகிறாங்க, லவ் பேர்ட்ஸ் வாங்கிட்டு போகிறாங்க. காக்டெயில் வேணும், சில பேர் வந்து காக்டெயில் இதாக காக்டெயில் செம்மையாக கற்றுது, சவுண்டு செம்மையாக வருது. வெள்ளை ஹெல்லி பாருங்கள், ஏதோ செம்ம க்யூட்டாக இருந்துச்சு. ஆனால் இதெல்லாம் வளர்க்கும் போது அதுக்கான மெட்டீரியல்ஸ், அதுக்கான ஒரு பாக்ஸ் ரிங்கு மாதிரி இருக்கும், உள்ளே போய் நல்லா ஓடிக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு அது மாதிரி செட்டப் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இருக்காங்களா. அப்புறம் அதுக்கு இந்த சிக்கன் பேஸ்ட் இது மாதிரி சாஃப்டான ஐட்டம்ஸ்லாம் போட்டிங்கன்னா அதை நோண்டிக்கிட்டு தள்ளிக்கிட்டு அதை ஜாலியாக விளையாண்டுக்கிட்டு இருக்கும். அப்படி அவங்க ரவுண்டு போகும். கார்பாய் பார்த்தீங்களா, கார்பாயெலாம் சில பேர் ஷாப்புக்காக வாங்குறாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் இந்த ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸு எக்கச்சக்கமாக வச்சுருந்தாங்க. இப்போ அப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ப்ரைஸ் எல்லாம் கேட்டதுக்கு வந்து 50லேருந்து ஸ்டார்ட் பண்ணி 1000 வரைக்கும் இருக்குன்னு சொன்னாங்க. ஃப்ளவர் வாஷ், ஸ்டாண்டு, பிளாஸ்டிக் ஃப்ளவர்ஸ்லாம் நம்ம எது வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸஸ் சொன்னாங்க. பஞ்சாக இருக்கிறது எல்லாமே 35லேருந்து 250 வரைக்கும் சொன்னாங்க. நல்ல ஹைட்டாக இருக்கிற ஃப்ளவர்ஸ் எல்லாமே வந்து 200, 300 அந்த மாதிரி ப்ரைஸஸ்லாம் சொன்னாங்க. ஸ்டிக் மாதிரி இருக்கிறதெல்லாம் 300 அது மாதிரி சொன்னாங்க. வித்து ஃப்ளவர் வாஷும் பார்த்தோம். ஆன்டிக்ஸ், யாருக்கெல்லாம் ஆன்டிக்ஸ் எல்லாம் பிடிக்குமோ அவங்கெல்லாம் கண்டிப்பாக இங்கே வந்து ட்ரை பண்ணலாம். நல்லா தான் இருக்கும். இதுவும் கொஞ்சம் ப்ரைஸ் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா கும்பகோணம் மாதிரி பாத்திரக்கடைன்னு சொல்லுவாங்கள்ல, அங்கெல்லாம் போய் பார்க்கும்போது இந்த ப்ரைஸ் வந்து புதுசே வாங்கிடலாம். இந்த மாதிரினா சென்னையில் நீங்கள் அப்படி வாங்கும்போது இது ஓகே தான். ஏன்னா வெளியிலே நீங்கள் பார்க்க முடியாத நிறையா ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. கத்தி ஸ்டாண்ட், அந்த கேடயம் சொல்லுவாங்கள்ல அது கத்தி, அப்புறம் இந்த தூக்கு, அந்த காலத்தில் யூஸ் பண்ண தூக்கு சட்டி, ஃப்ளவர் வாஷு, குத்து விளக்கு, அந்த ஸ்டாண்ட், ஏதோ கப்பெட்டு பைப்பு சொல்லுவாங்கல்ல அது. அப்புறம் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஆன்டிக்கெல்லாம் இருந்துச்சு. டெலிஃபோன்ஸ் மாதிரி, சொம்பு மாதிரி, அப்புறம் அந்த ஃபேஸ் மாஸ்க் மாதிரி இருந்துச்சு. அப்புறம் சிம்மெல்லாம் பாருங்களேன், ஏலியன்ஸ் மாதிரி நம்ம ஹைட்டாக வித்தியாசமாக டிஃப்ரென்ஸாக இருந்துச்சு. அதாவது நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ஆன்டிக்னால் லைக் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் அது ரொம்ப பிடிக்கும். அப்புறம் அந்த அன்னம் மாதிரி இருக்கிறாங்க, காற்று மாதிரி இருக்கிறாங்க அன்னம், அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு. அப்புறம் அது ஆன்டிக்லேயே கொஞ்சம் நியூவாக உள்ள மாதிரி இருந்தது. இந்த ஷாப் இருந்தது. அப்புறம் கான்டாக்ட் நம்பர் தரல, மெயினாக இங்கே தான் வந்து சேல் பண்ணணும்னு சொன்னாங்க. டெலிஃபோன்
அப்புறம் அந்த விநாயகர் இந்த சாமி சிலைகள்லாம் ரொம்ப யூனிக்காக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ப்ரைஸஸுமே வந்து ரீசனபிளாக இருந்துச்சு. ஆட்டோ அந்த ஷிப்பு தெரியுதா, ஷிப் வந்து செம்ம யூனிக்காக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு அது. அப்புறம் அந்த லைட் மாதிரி அரிக்கன் லைட் மாதிரி கிராம் ஃபோன் டெலஸ்கோப் நடராஜர் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் மெயின் ஆக்குபேஷன் ஏரியான்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஃபர்னிச்சர் தாங்க எக்கச்சக்கமாக. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே ஃபர்னிச்சர் தான் ஆக்குபை பண்ணியிருக்கேன். எல்லாரும் சந்தையில் ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து நீங்கள் இந்த கிராசரிஸ், பெட்ஸு, நர்சரி, வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸு, மற்ற இந்த கருவாடு மற்ற ஐட்டம்ஸ் எல்லாமே பார்க்கலாம். ஆனால் செகண்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாக ஃபர்னிச்சர்ஸ், ஓல்டு ஐட்டம், நியூ ஐட்டம், ஸ்க்ராப்பில் உள்ளது, ரீஃபர்பிஷ் பண்ணது. அப்புறம் வந்து அந்த ப்ளைவுட்ஸ்லேயே வந்து கட் பண்ணி போட்ட ப்ளைவுட்ஸ் தான் இருக்குல்ல, அதை கலெக்ட் பண்ணி அதை வந்து ஒரு செல்ஃபாக ரெடி பண்ணது. அது மாதிரியான ஐட்டம்ஸ்லாம் எக்கச்சக்கமாக இருந்துச்சு, கம்மியாகவும் இருந்துச்சு. ஆனால் ஃபினிஷிங்ஸ் கொஞ்சம் இல்லை. அது கொஞ்சம் இந்த மாதிரி செல்ஃப்லாம் வேணும், ரொம்ப சீப்பாக வேணும் எனக்கு, சின்ன சின்ன கடை மாதிரியே பொட்டி கடை மாதிரி வச்சுருக்கேன், எனக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இங்கே வந்து பை பண்ணலாம். ஏன்னா கம்மி ரேட்லேயே இருந்துச்சு. அதே மாதிரி சோஃபாவும் ரீஃபர்பிஷ் பண்ணதுன்னு சொல்கிறாங்க, புதுசும் இருக்குதுன்னு சொன்னாங்க. ரீஃபர்பிஷ் பண்ணது வந்து 8,000 7,000 இது மாதிரி சொன்னாங்க. 3 சீட்டில் வந்து 13,000 அந்த ரேஞ்சுக்குலாம் சொன்னாங்க. சீப்பாகவும் இருந்துச்சு, நிறைய சீப்பாகவும் இருந்துச்சு. ஃபர்னிச்சர்ஸை பொறுத்த வரைக்கும் ப்ரைஸ் வந்து ரொம்ப ரீசனபிளாக இருந்துச்சு, காஸ்ட்லின்னு சொல்கிற மாதிரி எதுவுமே இல்லை. அதே மாதிரி குவாலிட்டி தகுந்த மாதிரி தான் ஆனால் காஸ்ட்டும் இருந்துச்சு, அதுவும் ஃப்ரீயாகணும். நிறைய இடத்துல கான்டாக்ட்ஸ் கேட்டு பார்த்தோம், பட் யாரும் சொல்ல விரும்பலை. கரெக்டாக இங்கே வந்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அது மாதிரி சொன்னாங்க. அதே மாதிரி நீங்கள் இங்கே ஆர்டர் பண்ணிங்கன்னா திரும்ப எடுத்து போகிறதுக்கு அவங்ககிட்ட சொன்னாலும் சரி, நீங்கள் அரேஞ்ச் பண்ணாலும் சரி, எக்ஸ்ட்ரா ஒரு 400-500 ஆகும், டெலிவரி சார்ஜஸ் இல்லாமல் எக்ஸ்ட்ரா. ஏன்னா உள்ளே வரத்துக்கு 250 சார்ஜஸ் ஆகும் அலோவ் பண்ணுறதுக்கு, அந்த குட்டியான்னு சொல்லுவாங்கள்ல மினி அது. ஸோ ஆனால் அவங்க வந்து உங்களோடது மட்டும் எடுத்து வருவாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு 5-6 சோஃபா 6 சோஃபா அது மாதிரி மேலே ஏற்றி, ஏன்னா அவங்களுக்கு ப்ராஃபிட் வேணும்ல, ஸோ அது மாதிரி தான் அவங்க பண்ணுறாங்க. ஸோ அது வந்து நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச இந்த மினி ட்ரக் அந்த குட்டியான தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா ஓகே. அதர்வைஸ் நீங்கள் வழியில் அங்கே யார் எடுத்தாங்களோ அவங்கள தான் நீங்கள் புக் பண்ணி ஆகணும். சோஃபாஸ் பொறுத்த வரைக்கும் ப்ரைஸ் ரொம்ப ரீசனபிளாக தான் இருந்துச்சு. அப்புறம் இந்த உட்டன் ஐட்டம்ஸ்லாம் நிறைய தேக்குன்னு சொல்கிறாங்க, ஆனால் கேக்கெல்லாம் இல்லைங்க. கொஞ்சம் கேக்கை பற்றி தெரியும், கேக்கே இல்லை. வேறு உட்டு தான் இருந்துச்சு, பாலிஷ் பண்ண. அப்புறம் தீபா கேட்டோன்னா எவ்ரி இயர் நீங்கள் பாலிஷ் பண்ணிகிட்டே இருந்தீங்க கேட்குறது. மக்களே இது வந்து 3+1+1 சொன்னாங்க. இது வந்து 14,500 தரதா சொன்னாங்க. பிகாஸ் இது தேக்கு கிடையாது, வெறும் நார்மல் வுட்டு தான். பட் ஆனால் லைஃப் வரும், எவ்ரி இயர் வந்து வார்னிஷ் அடித்தா அப்படி சொன்னாங்க. 2300 இது வந்து எஸ் ஸ்கிராப் ப்ளைவுட் வச்சு ரெடி பண்ண வாட்டரும் வெறும் 2000 ரூபாய்க்கே கிடைக்கும் சொல்கிறாங்க. 2க்கு 4 7 அடி ஹைட்டு வந்து 2500 சொன்னாங்க. மக்களே இது வந்து இந்த ஷீட் ப்ளைவுட் கிடையாது, இதுவும் காஸ்ட்டு ரொம்ப கம்மியாக சொன்னாங்க. ஆனால் இந்த ப்ளைவுட்லேயே இந்த பவுடரை வச்சு ப்ரெஸ் பண்ணி ரெடி பண்ணுவாங்கள்ல ப்ளைவுட், அந்த இது குவாலிட்டி கொஞ்சம் ஸ்மாராக தான் இருக்கும். ஷீட் ப்ளைவுட்னா தான் ஸ்ட்ராங்காக இருக்கும், லைஃப் நல்லா வரும். இது லைஃப் ஜாஸ்தி வராது, ரேட்டும் கம்மியாக சொல்கிறாங்க. ஸோ என்னன்னு தெரியாமல் வாங்கிடாதீங்க. அப்புறம் இந்த சேர்ஸ் எக்கச்சக்கமாக இருந்துச்சு, ஒன்று ஒரு ப்ரைஸ் சொன்னாங்க. உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்குமோ அதை வந்து பார்த்து உட்காந்து வாங்கினா கரெக்டாக இருக்கும். ப்ரைஸும் நல்லா விசாரித்து வாங்குங்க. மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் கண்மூடித்தனமும் வாங்கிடாதீங்க. அதுக்கு முன்னாடி ஒருத்தர் ஷாப்பை போய் விசாரிங்க, அப்புறம் மார்க்கெட் வாங்க, ப்ரைஸ் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு வாங்குங்க. அதே மாதிரி பீரோஸ் எல்லாமே 12,500 15,000 ஹைட்டை பொறுத்த வரைக்கும், அந்த ஹைட்டை பொறுத்து ப்ரைஸஸ் மாறும் சொன்னாங்க. 5 ஃபீட் உள்ளது வந்து 12,500, அதுக்கு மேலே உள்ளது வந்து 15,000 அது மாதிரி சொன்னாங்க.
குவாலிட்டி வைஸ் ஓப்பன்லாம் பண்ணி பார்த்தோம், நல்லா தான் இருந்துச்சு. இப்போ ஓப்பன் பண்ணதெல்லாம் வீடியோ எடுக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் இந்த ஸ்க்ராப் ஐட்டம்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது, பழைய இரும்பு கடை மாதிரி கிடக்கு. அப்புறம் அந்த துணி ரொம்ப கம்மி ரேட்டில் சொன்னால் குவாலிட்டி கொஞ்சம் சுமாராக தான் இருந்துச்சு. செகண்ட் ஆஃப் கொஞ்சம் ஃபுல்லாக ஃபர்னிச்சர்ஸ் தாங்க, யூஸ்டு ஃபர்னிச்சர்ஸ், புதுசு சோஃபாஸ், டீப்பா எக்கச்சக்கமாக இருக்குது. இது பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். உங்களுக்கு ஏதாச்சும் டக்குன்னு ரொம்ப அட்ராக்டிவாக இருந்துச்சு அப்படின்னா ரேட் பார்கெயின் பண்ணி வாங்கிக்கோங்க. அது பார்த்திங்கன்னா 6.25 கஞ்சி இந்த கட்டில் ஃபுல் அண்ட் ஃபுல் மரத்துலேயே இருக்குதுங்கண்ணே. நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா 8000 ரூபாய் வருதுண்ணே. இது நம்ம ரெகுலராக பல்லாவரம் சந்தையில் போடுறோம். அதே மாதிரி டி நகரில் நம்ம குடோன் இருக்குது. ஆமாம், குயின் சைஸு தானே. குயின் சைஸு 6.25க்கு 5 8000 ரூபாய் வரும். எல்லாமே நம்மள்ட்ட ஹோல்சேலாக நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம், நம்மளே மேனுஃபேக்சரிங் பண்ணுறது. பார்த்திங்கன்னா நம்மளோட குடோன் பார்த்திங்கன்னா டி நகர் பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட இருக்குது. நம்மளோட ஃபோன் நம்பர் பார்த்திங்கன்னா 9790552784. கார்த்திக் ஃபர்னிச்சர்னு வந்து டி நகரில் கேட்டிங்கன்னாவே சொல்லுவாங்க கட்டில் செய்கிற இடம் எதுன்ட்டு. அங்கே வந்து பார்த்து நீங்கள் என்ன மாடல் வேணுமோ, இப்போ மயில் கட்டில் கேட்குற சைஸ் கூட நீங்கள் மாடல் எல்லா சைஸுக்கும் நம்ம பண்ணி தருவோம்னு. இப்போ இந்த மயில் மாடல் இருக்குதுன்னு வச்சிங்களேன், இதுக்கு ஒரு ரேட்டு, இந்த ஃப்ளவர் மாடலுக்கு ஒரு ரேட்டு, அந்த மாதிரிலாம் கிடையாது. நம்மக்கிட்ட வந்து எல்லாத்துக்குமே ஒரே ரேட்டு. குயின் சைஸ்னால் 8000 ரூபாய், அதுவே வந்து டபுள் காட்னா 6500 ரூபாய். அதே மேட்ரஸும் நம்ம ஹோல்சேலாக பண்ணுறோம். குயின் சைஸ் மேட்ரஸ் பார்த்திங்கன்னா 2500 ரூபாயிலேருந்து 5000 ரூபாய் 6000 ரூபாய் வரைக்கும் இருக்குதுங்கண்ணே. இதெல்லாம் 5 இன்ச்சு ஃபோம் மேட்ரஸ்ஸு சரிங்களா. இந்த திக்னஸ் பாருங்கள், 5 இன்ச்சு ஃபோம் மேட்ரஸ்ஸு. இது வந்து பார்த்திங்கன்னா 3500 ரூபாய். கட்டிலும் மெத்தையும் நீங்கள் எடுத்திங்கன்னா 500 ரூபாய் டிஸ்கவுண்ட் உண்டுண்ணே. அதே மாதிரி உங்கள் சேனல் நேமை சொல்லி எங்கள்கிட்ட வந்தாங்கன்னா 500 ரூபாய் டிஸ்கவுண்ட் நம்ம பண்ணித்தரோம். ஓகேங்கண்ணே, வாங்க. என் பேர் தனபால். வியூவர்ஸ் அண்ணன் சொன்னதை கேட்டிருப்பீங்க. ஸோ நம்ம சேனல் நேமை சொன்னீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக 500 டிஸ்கவுண்ட் தரேன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது மேலே உள்ளது எத்தனை லிட்டர்னா? மேலே உள்ளது 30, கீழே உள்ளது 150. 150 லிட்டர் எவ்வளோ சொல்கிறீங்க? 500 ரூபா. 150 லிட்டர் 500 ரூபா. 30 லிட்டர் வந்து 200 ரூபா. எந்த சட்டை வேணா எடுக்கலாங்க. 100 ரூபாய் 100 ரூபாய்க்கு தெரிஞ்சது எல்லாமே இந்த இரும்பு கடையில் போட்டிருக்காங்க, இங்கேருந்து வாங்கி பெயிண்ட் அடித்து விற்கிறாங்களோன்னு தோணுது. பட் ஆனால் ப்ரைஸ் கம்மியாக தான் இருந்துச்சு. ஃபிஷ்ஷு தேடிகிட்டே இருந்தேன். இப்போ தான் வந்திருக்காங்க, ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. க்ளோஸப்பாக போயிட்டு ஆர்டர் பண்ணிட்டு வந்துட்டோம். பிஸியாக இருந்தாங்க, அதனால் ப்ரைஸ் எதுவும் டீட்டெயிலாக கேட்க முடியல. மக்களே, உங்களுக்கு நான் குளத்தூருக்கு போயிட்டு அங்கே உள்ள ஃபிஷ்ஷஸ் எல்லாமே ப்ரைஸ் எல்லாம் டீட்டெயிலாக போடுறேன். இங்கே அந்தளவுக்கு ஆர்டர் பண்ண முடியல. டைம் இப்போது ஆல்மோஸ்ட் 8:35 மேலே ஆகிடுச்சு. வேறு எந்த கடையும் எக்ஸ்ட்ரா வந்த மாதிரி தெரில.
ஒன்று 2 ஃபர்னிச்சர்ஸ் வருது, எக்ஸ்ட்ரா வருது. பெட்ஸும் சர்ச் பண்ணி பார்த்தேன், வேறு எதுவும் வரல. நிறைய அந்த காற்றுவோம் இரும்பு ஐட்டம்ஸு இது மாதிரி கிராசரிஸ்லாம் எக்கச்சக்கமாக இருக்குது. ப்ரைஸும் ரீசனபிளாக இருக்குது. கிராசரிஸ்லாம் தேவைப்படுது. இந்த மிளகாய், புளி, அப்புறம் இந்த மசாலா ஐட்டம்ஸ்லாம் வாங்கினோன்னா கண்டிப்பாக வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். அப்புறம் இந்த வடகம், வத்தல், இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் ரீசனபிளாகவும் நல்லாவும் இருந்துச்சு. அதுவும் கண்டிப்பாக இங்கே வந்து வாங்கலாம். அதே மாதிரி கருவாடு எல்லாமே கைஸ். இது என்னன்னு தெரியுதா? இந்த லவ் பேர்ட்ஸ்க்காக வச்சுருப்பாங்கள்ல, அது 40 ரூபான்னு சொன்னாங்க. ஜஸ்ட் சும்மா வாட்ச் பண்ணேன் வீடியோ. அப்புறம் அந்த விதைகள் எல்லாமே பேக்கெட் 20 ரூபா அப்படின்னு சொன்னாங்க. நிறையா விதைகள் வச்சுருந்தாங்க. அப்புறம் இந்த மசாலா ஐட்டம்ஸ், கிராசரி எல்லாமே கிராசரி தான். 100 கிராம் 50 கிராம் இது மாதிரி வச்சுருக்காங்க. பேக்கெட் 20 ரூபா 30 ரூபா. கைஸ் வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டைம் நான் வந்து உங்களுக்கு பெட்ஸுக்காக, பப்பீஸ்க்காக ப்ராட்வே போயிட்டு வீடியோ எடுக்கலான்னு இருக்கேன். நிறைய இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். ஸோ ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் தான் என்னை வந்து நிறைய வீடியோஸ் பண்ண வைக்கும். தேங்க்யூ ஸோ மச். தேங்க்யூ.